ஹே கைஸ், அன்னைக்கு ஒரு நாள் ட்ரோனோட செம மழை. பட் எனக்கு ஆப்பிள் ஸ்டோர்லேருந்து மெசேஜ் வந்துருந்துச்சு, யுவர் ப்ராடக்ட் இஸ் ரெடி ஃபார் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோட ஃபோனில் வந்து பேட்ரி ப்ராப்ளம் இருந்தது. அதனால் என்னோடய ஃபோன் ஃபுல்லாக பல்ஜ் ஆகிடுச்சு. நான் சர்வீஸ்க்கு கொடுத்துருந்தேன் 1 வீக் முன்னாடி. இப்போ தான் எனக்கு வந்து கரெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்னாங்க. இதுக்கு எனக்கு $120 சார்ஜ் பண்ணாங்க. நியர்லி $6000 பேட்ரி மாற்றுறதுக்கு மட்டும். பட் ஸ்டில் ஒரு புது ஃபோன் வாங்குறத விட பேட்ரி மாற்றி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோடய ஃபோனை பேட்ரி சேஞ்ச் பண்ணேன். இந்த பேட்ரி சேஞ்சை நான் வந்து ஸ்கொயர் ஒன் மாலில் தான் பண்ணேன். இது வந்து ஷெரிடன் காலேஜ்க்கு எய்த்தாப்பில் இருக்குது. அப்படியே முடிச்சுட்டு நான் வந்து ஸ்கடாபுஷ்ல சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இது ஒரு இட்டாலியன் ரெஸ்டாரண்ட். ரொம்ப நாளாக சாப்பிடணுன்னு ஒரு ஆசையாக இருந்தது. ஆல்ரெடி போயிருக்கேன் கனடா வந்த புதுசில். பட் அப்போ தெரியாமலாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த தடவை அட்லீஸ்ட் ப்ராப்பராக ஆர்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி காலை சாலடும் பாஸ்தாவும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் ஸ்டில் ஃபுட்டு கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருந்தது. சொன்ன காஸ்ட்டுக்கு எல்லாமே $30 அபவ் தான் இருந்தது காஸ்ட்டு. பட் மொஹிட்டோவும் டெசர்ட்டும் செம்ம சூப்பராக இருந்தது. என்ன மாதிரியே நீங்களும் இந்த ஹோட்டலுக்கு போய் மொக்க வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.